பேரிச்சமே வந்திருக்கா. ஆமாம், ஈச்ச மரத்துலேருந்து அதான் விழும். ஓ, எவ்வளோ பழம்! ஃபுல்லாக பெருச்சும் பழமாக இருக்கு. ஃபவுண்டன் ஒர்க் ஆகல போல இருக்கு. ரெஸ்டாரண்ட் பேக் சைடு தான் அது. சூப்பராக இருக்கு. குமாரராஜா பேலஸ், ஏலகிரி. காலைல இருந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஸ்விம் பண்ணிட்டுருக்கேன். லாஸ்ட் டே இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். இருந்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ விக்கெட் பண்ண போகிறோம். அப்படியே வேறு எங்கேயாவது சுற்றிட்டு பைக்கில் சுற்றிட்டு பிளான் டு கெட் டவுன். ஸோ வி ஆர் மூவிங் அவுட் பேக் டு தி பைக். ஃப்ரூட்ஸ் வாங்கிறதுக்காக மார்க்கெட்டில் நின்று இருக்கோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸாக இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு 2 இதாக சரியா இறங்கிட்டு இருக்கோம். நடுவில் மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. ஸோ டேரெக்டாக டு ஹோம். மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. பைக்கை மறுபடியும் ட்ராப் பண்ணிட்டு வீட்டில் இருக்கோம். மறுபடியும் ஒரு நேரத்தில் சென்னைக்கு கிளம்பிடும். ஒரு ஐஸ் வண்டி வச்சு ஐஸ் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் லஞ்ச். சென்னை போயிட்டுருக்கோம். சென்னைக்கு போயிட்டுருக்கோம். பள்ளிக்கொண்டா டோல்கேட்.